ஒரு 75 ஆடு. 75 ஆடுகளா? ஓகே. நான் இப்போ வந்து ஒரு 35 வருஷத்துக்கு மேலே தான். 35 வருஷம். ஓ. கிடா ஒரு 10 கிடா தான் இருக்கும். கிடா 10 கிடா, மீதி ஒரு 65 பெட்டை குட்டிகளாக இருக்கு இல்லையா? சரிங்க. 6 மாதத்துக்கு ஒருக்கா 2 குட்டி 1 குட்டி. ஓ அப்படியா? சரி ஓகேங்கய்யா. 65 ஆடும் குட்டி போட்டுச்சுனாக்கா இப்போ ஒரு 2 குட்டி போட்டாவே 65க்கு 120 ஆச்சு. 120. ஆமாம். இன்றைக்கி ரேட்டுக்கு இப்போ ஒரு 10 கிலோ வந்துச்சுனாக்கா அப்படி ஒரு 8 ரூபா 9 ரூபா. 8 ரூபா 9 ரூபா போகும். அது நான் வீட்டில் 4 பேர் இருந்தோம்னா 4 பேர் அதை பார்த்தா தான் இப்போ பொருள். ஓகே ஓகே. லாபம் தான், ஒன்றும் நஷ்டம்லாம் ஒன்றும் வராது. குட்டிங்க சாவாமல் இருக்கணும். ஓகே. ஐயா வணக்கம்யா. வணக்கங்க. உங்கள் பேர்யா? எல் கலியமூர்த்தி. எல் கலியமூர்த்தி. நல்ல பேரியா ஐயா. எந்த ஊரியா இது? அணக்கரை. அணக்கரை, திருச்சி மாவட்டமா? திருச்சி மாவட்டம். ஓகே ஐயா. இப்போ உங்களுடைய இடத்துல வந்து எங்கே பார்த்தாலும் வந்து நல்ல தரமான வெள்ளாடுகளாக இருக்குது. மொத்தம் வந்து எத்தனை ஆடுகள் வச்சுருக்கீங்க நீங்கள்? ஒரு 75 ஆடு. 75 ஆடுகளா? ஓகே. எல்லாம் வந்து தரமான வெள்ளாடுகள் தான் இல்லையா? வெள்ளாடு தான். ஓகேங்க. அப்போ 75 ஆடுகள் இருக்குது. இதில் வந்து இப்போ எத்தனை கிடா எத்தனை பெட்டை இருக்கீங்க? கிடா ஒரு 10 கிடா தான் இருக்கும். கிடா 10 கிடா, மீதி ஒரு 65 பெட்டை குட்டிகளாக இருக்கு இல்லையா? சரிங்க, ரொம்ப அழகாக சொன்னீங்க ஐயா. இப்போ வந்து இப்போ 75 ஆடுகள் வச்சுருக்கீங்க. இப்போ இந்த ஆடுகளுக்கெல்லாம் வந்து இப்போ தீவன மேலாண்மை அப்படிங்கிறது நீங்கள் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க? எல்லாம் தலை தாங்க, தீவனம்லாம் ஒன்றும் இல்லை. ஓ அப்படியா? தலை தான். நீங்கள் வந்து இப்போ மேய்ச்சல் கூட்டு போவீங்களா? மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு போவோம். மேய்ச்சல் கூட்டு போவீங்க. சரிங்க. இப்போ எத்தனை மணிக்கு கூட்டு போவீங்க டெய்லி? மத்தியானம் 1 மணிக்கு மேலே ஓட்டிடுவோம். மதியம் 1 மணிக்கு மேலே? சரிங்க. 1 மணிக்கு போய்ட்டே போடுவீங்க? அது 5-6 மணி ஆகிடும். 5-6 மணி. சரிங்க ஐயா. இப்போ காலையில் வந்து இப்போ ஒரு 7 மணிலேருந்து இப்போ 1 மணி வரைக்கும் அந்த ஆடுகளுக்கு தீவனம் என்ன கொடுப்பீங்க? அதெல்லாம் அப்படியே ஃப்ரீயாக தான் படுத்தே தான் கிடக்கும். ஓ அப்படியா? சரிங்க. அதாவது மதியம் 1 to 6 மணி மேலே போதுங்கிறீங்க. ஆமாம். சரி, போதுமான தான் இருக்கும். சரிங்க ஐயா. இப்போ இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ உங்களுக்கு வந்து இப்போ எத்தனை குட்டிகள் போடுது? 2 குட்டி 1 குட்டி. ஒரு ஈத்துக்கு 2 குட்டி 1 குட்டி. 6 மாதத்துக்கு ஒருக்கா 2 குட்டி 1 குட்டி. ஓ அப்படியா? சரி ஓகேங்கய்யா. இப்போ இந்த 65 தாயாடுகள் இருக்கா உங்கள்கிட்ட? ஆமாங்க. 65 தாயாடுகள் மூலமாக வந்து மாதந்தோறும் எவ்வளோ குட்டிகள் கிடைக்கும் உங்களுக்கு? 65 ஆடும் குட்டி போட்டுச்சுனாக்கா இப்போ ஒரு 2 குட்டி போட்டாவே 65க்கு 120 ஆச்சு. 120. ஆமாம். இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு 10 ஆடு குட்டி போடுமா? குட்டி இப்போ 10 குட்டியை நம்ப முடியாது. ஓகே ஓகே. காலி ஆயிரும். 120ல் ஒரு 10 குட்டி வந்து கழிச்சிடணும். ஒரு 110, ஒரு 100 குட்டியை வரைஞ்சு எடுத்துக்கலாம். 100 குட்டியை எடுக்கும். ஒரு ஈத்துக்கு கிடைக்கும் இல்லையா? இப்போ அந்த 100 குட்டிகளும் வந்து இப்போ மாதத்துக்கு ரொட்டேஷன் பேஸில் கிடைக்குமா? ஒரு மாதத்துக்கு ஒரு 10, 20 அந்த மாதிரி கிடைக்குமா இல்லை எப்படியாது? நான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பண்ணேன். ஓ விற்பீங்களா? ஓகே. அதாவது இப்போ 100 குட்டிகள் இப்போ 6 மாதம் கிடைக்கிது அப்படின்னாக்கா அடுத்த 1 வருஷம் கழிச்சு 200 குட்டிகள் நீங்கள் வந்து சேர்த்து தான் வைப்பீங்க. ஆமாம். ஓகே சரிங்க ஐயா. கெடாயை மட்டும்தான் வைப்பாங்க, பிறவ குட்டியெல்லாம் வைக்க முடியும். ஓ ஓகே ஓகே. கெடா குட்டிகளை மட்டும்தான் விற்பனை பண்ணுறீங்க. சரிங்க ஐயா. இப்போ இங்கே திருச்சி அணக்கரையில் வந்து இப்போ இந்த கெடா குட்டிகள் இப்போ ஒரு 3 மாதமான கெடா குட்டிகள் வந்து இப்போ எவ்வளோ விலையாக போகுது? கெடா இருக்கிற ஊக்கத்தை பொறுத்து. ஊக்கத்தை பொறுத்து இருக்குது. குறைஞ்சபட்சம் எவ்வளோ தரலாம் இன்றைக்கி ரேட்டுக்கு? இன்றைக்கி ரேட்டுக்கு இப்போ ஒரு 10 கிலோ வந்துச்சுனாக்கா அப்படி ஒரு 8 ரூபா 9 ரூபா. 8 ரூபா 9 ரூபா போகும். சரிங்க. ஸோ வந்து வெள்ளாடுகள் வளர்த்தா நல்லா லாபம் நிச்சயம் தான் இல்லையா? லாபம் தான், ஒன்றும் நஷ்டம்லாம் ஒன்றும் வராது. குட்டிங்க சாவாமல் இருக்கணும். ஓகே சரிங்க ஐயா. இப்போ இங்கே வந்து இப்போ திருச்சியில் வந்து மழை இருந்தால் வந்து ஆடுகளுக்கு வந்து தீவனம் வந்து பற்றாக்குறை ஏற்படாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ திருச்சியில் வந்து இப்போ நல்ல மழை இருந்தது இந்த வாட்டி? இல்லைங்களே. மழை இல்லை. சரிங்க. இப்போ அந்த வகையில் வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ 1 மணிக்கு கிளம்பி கூப்பிட்டு போகிறீங்க, இப்போ 5 மணிக்கு மேய்க்கிறீங்க. ஸோ வீட்டுக்கு வந்து ஏதாவது கை தீவனம் ஏதாவது தரீங்களா? எதுவுமே கிடையாது. அந்த மேய்ஞ்சிட்டு வர்றதோடு சரி. அப்படிங்களா? சரிங்க. இப்போ குட்டிகளுக்குமே வந்து குலைகள் எதுவுமே கட்டுறதில்ல. ஸோ வந்து தாயாடு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பால் குடிக்கிறதா? இது மாதிரி குட்டிங்களுக்கு 2 தலை கட்டுவோம். ஓகே. இந்த மாதிரி குட்டிகளுக்கு 2 தலை கட்டுவோம். அது மேய்ச்சலுக்கு போகாதுல்ல. ஆமாம் ஆமாம் இருக்கும். அதுக்காக தான் கேட்டோம். ஓகே ஓகே சரிங்க. ஸோ குட்டிகள் பராமரிப்பில் கொஞ்சம் வந்து தலை கட்டுறீங்க. மற்றபடி நீங்கள் வந்து ஆடுகளை வந்து ஆரம்பிச்சிருச்சுனாக்கா அப்புறம் ஓட்டிட்டு போயிருங்க. சரி, நீங்கள் சொல்கிற பார்த்தா கொஞ்சம் சுலபமாக இருக்க மாதிரி தெரியுதுங்களா? ஏன்னா மதியம் வந்து ஒரு ½ டே மட்டும் நம்ம வந்து வேலை செஞ்சால் போதுமானதாக இருக்குது. நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கு இல்லையா? சரிங்க. அப்போ ஒரு 3 மாதமான குட்டி வந்து இப்போ ஒரு 9 ரூபா 8 ரூபா ரேஞ்சுக்கு போகுது அப்படின்னாக்க நம்ம ஒரு 10 குட்டிகள் வித்தாலே ஒரு மாதத்துக்கெல்லாம் 9 ரூபாய்க்கெல்லாம் போகாது. ஓகே. ஒரு 6 மாதத்துக்கு 6-7 மாதமாவது ஆகணும். ஓகே. ஒரு 6 மாதம் 7 மாதம் மேய்ச்சல் இருந்துச்சுனாக்கா குட்டி விறுவிறுன்னு எந்திரிச்சு ஒட்டியாருங்க. ஓகே. அப்படியா? சரி சரி சரி. நல்ல மேய்ச்சல், இந்த மழை மாதிரி இல்லாமல் தலையும் இல்லை ஒன்றும் இல்லை. ஓகே ஓகே. சும்மா ஏதோ 2 சாப்பிட்டு வந்து இருக்கிறது தான். ஓகே ஓகே. இவ்வளோ ஆட்டுக்கு நான் எங்கே தலை வெட்டி வீட்டில் கட்ட முடியுங்களா? கண்டிப்பாக முடியாது. நமக்கு பால் கறவை. ஓகே. ஓ நீங்கள் வந்து மாடு வச்சுருக்கீங்களா? இல்லைங்க. ஓகே ஓகே. கூலிக்கு தான் போய் கறக்க. கூலிக்கு தான் போயிட்டுருக்கீங்க. சரிங்க ஐயா. இப்போ இந்த வெள்ளாடுன்னு எடுத்துக்கிட்டாலே வந்து இந்த வெள்ளாட்டு பால் வந்து ரொம்ப மருத்துவத்தன்மை வாய்ந்ததுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வகையில் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துறீங்களா?
பயன்படுத்தினதில்ல. சரிங்கய்யா, என்ன காரணம், ஏன் பயன்படுத்தலையா? அது இல்லை, குட்டிகளுக்கே போதுமானதாக இருக்கு. குட்டிகளுக்கு போதுமானதாக இருக்கு. குட்டி சாப்பிட்டதுனாவே அதுக்கே பத்தாது. ஓகே ஓகே, சரிங்கய்யா. ஐயா, இப்போ இந்த ஆடுகள் விற்பனை அப்படிங்கும் பொழுது நிறைய பேர் சந்திக்கிற ஒரு இடர்பாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைய காலகட்டத்தில் ஆடுகள் வந்து ஆசையை வாங்கி வளர்த்துறாங்க. விற்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எதிர்பார்த்த விலைக்கு வந்து போகலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வகையில் வந்து இப்போ நீங்கள் இவ்வளோ ஆடுகள் வச்சுருக்கீங்க, இப்போ இத்தனை குட்டிகள் வந்து இப்போ வருஷத்துக்கு வந்து ஒரு 200 குட்டிகள் வந்து விற்கிறீங்க. எப்படியே நீங்கள் வந்து விற்பனை பண்ணுறீங்க? இந்த கறிக்கடைக்காரவங்க தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. வேற கறிக்கடைக்காரங்க. சரிங்க. ஸோ அவங்க பார்த்து நல்ல தரமான குட்டிகளாக வாங்கிட்டு போயிடுவாங்க இல்லையா? ஓகே, உங்கள் இடத்துக்கு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. சரிங்கய்யா. ஐயா, இப்போ வந்து இப்போ எத்தனை வருஷமாக இந்த ஆடு வளர்ப்பில் இருக்கீங்க நீங்கள்? நான் இப்போ வந்து ஒரு 35 வருஷத்துக்கு மேலே தான் இருக்குது. 35 வருஷம். ஓ, சரிங்க. இப்போ 35 வருஷம் அப்படின்னாக்கா, இப்போ அதுக்கு முன்னாடி உங்கள் அப்பா தாத்தா காலகட்டத்தில் இந்த ஆடுகள் வளர்த்தாங்களா எப்படியா? அவங்க இது மாதிரி இவ்வளோ இல்லை. இவ்வளோ இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் வளர்த்துருக்காங்க. ஏதோ 4 2. ஓகே, இப்படி தான் வச்சுருந்தாங்க. நான் இப்போ என்கிட்ட தான் ஆடு. ஓகே ஓகே. ஐயா, இப்போ என்ன இப்போ இவ்வளோ ஆடுகள் வளர்த்தாலும் நம்ம ஒரு தனி மனிதராக வந்து இந்த ஆடுகளை வந்து மேய்க்க முடியாது. ஸோ இந்த குடும்ப உறுப்பினரோட அந்த ஆதரவு இருக்கணும். அந்த வகையில் வந்து உங்களுக்கு வந்து குடும்ப உறுப்பினர் சப்போர்ட் பண்ணுறாங்களா இந்த ஆடு வளர்ப்புக்கு? ஒய்ஃப் தான் பண்ணுறாங்களா? சரிங்க, ரொம்ப நல்லதுயா. ஓகே, இப்போ அவங்க என்ன மாதிரி வேலைகள்லாம் பார்ப்பாங்க இந்த ஆடு வளர்ப்பில்? அது இது ஒன்று தான். ஆட்டுக்குட்டிக்கு தலை 2 வெட்டி போடுவாங்க, ஆட்டை விட்டு போய் மேய்ப்பாங்க. ஓ, ஸோ அவங்களும் போவாங்க, நீங்களும் போவீங்க. ஸோ 2 பேரும் மாறி மாறி. ஸோ உங்களுக்கு வேலை இருந்தால் அம்மா போவாங்க, அவங்களுக்கு வேலை இருந்தால் நீங்கள் பார்த்துப்பீங்க இல்லையா? ஸோ வந்து குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவோட பண்ணாதான் ஒரு வெற்றிகரமாக பண்ண முடியும்னு சொல்ல வரீங்க. ஒரு ஆளால் சமாளிக்க முடியாது. சரிங்க. ஐயப்போ ஒருதுக்கும் பாடுபடுறது அவங்க தான். ஓகே ஓகே, சரிங்க. ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. ஏன்னா வந்து 2 பேரும் வந்து சேர்ந்து உழைச்சா தான் வந்து இந்த ஆடு வளர்ப்பில் வந்து முன்னேற முடியும். ஐயப்போ வந்து ஒரு 65 தாயாளர்கள் இருக்குது. அதன் மூலமாக வந்து பல்வேறு குட்டிகள்லாம் கிடைக்குது சொல்கிறீங்க. ஸோ இவ்வாறு இருக்கும் பொழுது நமக்கு வந்து எல்லா நேரமும் வந்து ஒரே போல் இருக்காது. இந்த ஆடுகளுக்கு வந்து நோய்வாய்ப்பட வாய்ப்புலாம் இருக்கு. அதெல்லாம் நிறையா இருக்கும். நீங்கள் சந்திச்சதுல வந்து அந்த மாதிரி எப்படியா இருந்தாலும் ஒரு 40 குட்டி 50 குட்டி சீக்காயிரும். சரிங்க, காலியாயிரும். சரிங்க. அப்படி என்ன இடர்பாடுகள் வந்து நீங்கள் சந்திக்கிறீங்க அன்றாடம்? என்ன நோய்கள் வருது ஆடுகளுக்கு? காய்ச்சல் அதுதான் வரும். வேற என்ன, இந்த மூக்கில் சளி ஒழுவும் 2 நாள் சரி அசால்ட்டாக இருந்தோம்னா அது அப்புறம் அவ்வளோதான். ஓகே ஓகே. உடனே போய் டாக்டரை பார்த்து பார்த்தோம்னா சின்ன பிரச்சனை நம்ம விடக்கூடாது. ஓகே, காய்ச்சல் சரியாக இருந்தாலும் உடனே நிவாரணம் பண்ணால் நம்ம காப்பாற்றிடலாம் இல்லையா? சரிங்க. மற்றபடி இந்த வாக்கானல் கால் காணல் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நோய்கள்லாம் வருதா? அதெல்லாம் காய்ச்சல் சரி தான் உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை வருதா? சரிங்க. ஐயா, இப்போ தடுப்பூசிகள்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா, இப்போ வந்து ஆடுகளுக்கு வந்து என்னென்ன தடுப்பூசிகள்லாம் போடுறீங்க, எப்போ போடுறீங்க நீங்கள்? நான் 6 மாதத்துக்கு ஒருக்கா, 1 வருஷத்துக்கு ஒருக்கா போட்டுருவேன். ஓகே, டாக்டர் கூட்டு வந்துடுவீங்களா? கூட்டு வந்து போட்டுருவீங்க. சரிங்க. இப்போ வந்து கடைசியாக எப்போ தடுப்பூசி போட்டிங்க? இப்போ நான் போட்டு ஒரு 6 மாதத்துக்கு மேலே தான் இருக்கும். ஓ, அப்படிங்களா? ஓ, சரி சரி, ஓகே ஓகே. ஸோ முறையான தடுப்பூசி போட்டிங்கன்னாக்கா இந்த உனிக்கு ஆட்டு பேன் சொல்லுவாங்க, அது உண்ணி, அதுக்கெல்லாம் சேர்த்து மருந்து போட்டு. பேன் வேற உனி வேற. ஓ, அப்படியா? பேன் வேற உண்ணி வேற. சரி. உனி ரத்தத்தெல்லாம் சாப்பிட்ரும். ஓகே. அதனால பேன்னு சொல்கிறது பேன் வந்து இப்போ நம்ம தலையில் இருக்குது, அது மாதிரி தான் சின்ன சின்னதாக வந்த மாதிரி இருக்கும். ஓகே ஓகே. உனிங்கிறது ரத்தத்தை சாப்பிட உனி தான் பெருத்துக்கிட்டே இருக்குமே தவிர உடம்பை ஏற விடாது. சரி, ஓகே ஓகே. ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஐயா, இப்போ வந்து இந்த ஆடுகளுக்கு வந்து குடற்புழு முனைக்க ஒன்று சொல்லுவாங்க, அதாவது வந்து வயிற்றுல பூச்சி இருந்தால் வந்து எடை ஏறாது அப்படின்ட்டு. அந்த மருந்து தான் கொடுக்குறீங்களா ஐயா? பூச்சி மாத்திரை அதெல்லாம் நீங்களே கொடுத்துப்பீங்களா டாக்டர் கேட்டு? நாங்களே டாக்டர் கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்களே போட்டுப்பீங்க? ஃபர்ஸ்ட் போட சொல்லுவாங்கல்ல. ஓகே, போடுவோம். அதான் அப்படியே கண்டினியூ ஃபாலோ பண்ணிப்பீங்க? சரி, பூச்சி மாத்திரை, ஓகே, டானிக்கு, லிவர் டானிக்கு, சத்து டானிக்கு மாதிரி கொடுப்பீங்க? சத்து டானிக்கு. ஓகே ஓகே. குட்டிங்களுக்கெல்லாம் பால் குடிக்கிற குட்டிங்களுக்கெல்லாம் எல்லாமே போட்டுருவோம். ஓகே ஓகே, சரி சரி சரி. ஸோ பாருங்கள், அம்மா காமிக்கிறாங்க பாருங்கள். ஸோ வந்து இது இந்த டானிக்கா, அது பூச்சி மாத்திரை. ஓகே ஓகே. ஸோ இந்த மருந்தெல்லாம் போடுறீங்க நீங்கள்? குட்டிக்கெல்லாம் போடுவேன். ஓ, சரி சரி சரி, ஓகே ஓகே, சரிங்க. பூச்சிக்கு போடுறது. ஓ, ஓகே ஓகே. ஸோ எல்லா மருந்தும் நீங்களே வந்து டாக்டர் அட்வைஸோட கேட்டு பண்ணிக்கிறீங்கம்மா? சத்துக்கு போடுறது. காசு போட்டு எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். ஓ, சரி சரி சரி, ஓகே ஓகே. சரியா, ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஐயா, இப்போ பார்த்தா தானுங்களே பண்டம். என்னங்கய்யா? பொருளை பார்த்தா தான் பொருள். கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம வந்து சும்மா வாங்கி பேருக்குன்னு விடக்கூடாது, வாங்கி நம்ம வந்து முறையாக பாதுகாத்துக்கணும் இல்லையா? ஓகே ஓகே, சரிங்கய்யா. சரியா, ரொம்ப அழகாக தகவல் சொன்னீங்க. ஐயா, இப்போ வந்து இந்த குட்டிகள் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஐயா, இப்போ உங்கள்கிட்ட வந்து மக்கள் வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து இப்போ 1 மாதம் குட்டி வந்து ஒரு ஜோடி வேணும் அந்த மாதிரி கேட்டாங்கன்னா தருவீங்களா? தர மாட்டீங்க, மொத்தமாக வந்து வருஷத்துக்கு வந்து பல்காக தானா? சரி சரி சரியா. பெருவ குட்டி யாருக்கும் தர மாட்டாங்க. கெடா குட்டி கேட்டால் கூட ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு விசேஷத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி 2 குட்டி கேட்டால் கூட கொடுத்துருவீங்க. புரு குட்டி தர மாட்டீங்க. ஸோ நீங்களே வச்சுப்பீங்க. சரிங்க. ஐயா, இப்போ வந்து இப்போ 35 வருஷமாக ஆடு வளர்க்குறீங்க. உங்ககிட்ட வந்து ஸோ அதிக வருஷம் இருந்த ஆடு வந்து எத்தனை வருஷமாக இருந்துச்சியா?
ஒரு புருவ குட்டியை வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு 7-8 வருஷம் 9 வருஷம் மேலே வளர்த்துறீங்களா? அதெல்லாம் இருக்குது, இருந்திருக்கு. ஸோ வந்து எவ்வளோ வருஷம் மேக்ஸிமம் நீங்கள் வச்சுருக்கீங்க? இப்போ அதான் சொல்கிறேன், 35 வருஷத்துக்கு பொட்டை ஆடை எந்த ஆட்டையும் விற்றதில்லை. ஓ அப்படியா? ஆமாம். ஓ சரிங்க. அது கிளடாகி செத்து போனாலும் போச்செறிவனே தவிர. ஓகே, எல்லாம் வந்து இப்போ உங்ககிட்ட இருந்து கிளடாகி இறந்து போனதாக இருக்குது. ஓ யார்ட்டையுமே கொடுத்ததில்ல. சரி ஓகேயா. இப்போ இந்த வர்க்கம் வந்து ரொம்ப பழமையான வர்க்கம் இந்த ஆடுகள்லாம் இல்லையா? சரிங்க ஐயா. இப்போ வந்து கிடாக்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு அடிக்கடி கிடாக்கள் மாற்றணும், ஏன்னா வந்து ஜீன் பிரச்சனைலாம் ஏற்படும் சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து இப்போ கிடாக்கள் வந்து அடிக்கடி மாற்றிப்பீங்களா இல்லை எப்படியா? இப்போ தான் பிடிச்சேன் அந்த கடை. ஓ அப்படிங்களையா? ஓகே ஓகே. 17,000க்கு பிடிச்சேன். 17 ரூபாயா? சூப்பர். எங்கேயா வாங்கினீங்க? சமயபுரம் சந்தையில். சமயபுரம் சந்தையில் வாங்கிட்டீங்க. சூப்பர் சூப்பர். நல்ல தரமான கடாவாக இருக்கு இல்லையா? ஓகே ஓகே. இந்த ஒரு கடை போதுமா எல்லாத்துக்கும்? போதும். ஓகே. எத்தனை பள்ளி அந்த கடாக்கு? இப்போ தான் 2 பல்லு. 2 பல்லு. சூப்பர் சூப்பர்யா. சரியா. பல்லு போடாமல் வாங்கிட்டு வந்து ஒரு 2 மாதம் கழிச்சு தான் பல்லு பிடிக்கு. ஓ அப்படிங்களா? ஓகே ஓகே சரி ஐயா. வந்து இப்போ இந்த ஆடு வளர்ப்பு பற்றி பல்வேறு தகவலாம் சொன்னீங்க. மேலும் வந்து நீங்கள் உங்களுடைய முழுமையான தொழிலே வந்து இந்த ஆடு வளர்ப்பு தானா, இல்லை வந்து பகுதி நேரமாக வேலைக்கு போகிறீங்களா வெளியே எதுவும்? இந்த பால் கறக்க போகிறதோட சரி. பால் கறக்க போகிறீங்க. கூலி வேலைக்கு வந்து மாட்டுக்கு பால் கறக்க வெளியே போய் வேலை செய்கிறீங்க. அது வந்து காலையில் சாயங்காலம் 2 வேலை போவீங்க. 2 வேலை போயிட்டு வந்துடுவீங்க. சரி ஓகே ஓகே சூப்பர்யா. ஸோ அது போக வந்து முழுக்க வந்து ஆடு நம்பியாக இருக்கீங்க நீங்கள். சரிங்க ஐயா. இப்போ இந்த ஆடு வளர்ப்பில் வந்து இப்போ நம்ம அரசாங்கம் சார்பாக வந்து இந்த பல்வேறு ஸ்கீம்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க. மேலும் வந்து இந்த ஆடு வளர்ப்பில் வந்து ஊக்கத்தொகைகள் தராங்க அப்படிங்கிற மாதிரிலாம். அந்த வகையில் நீங்கள் ஏதாவது அந்த ஊக்கத்தொகையை பெற்றிருக்கீங்களா? எப்படி என்ன எதையா? அது மாதிரி அந்த மாதிரி எதுவும் இல்லை இது வரைக்குமே. சரி, அவங்களோட சொந்த முயற்சியெலாம் ஃபுல்லாக பண்ணுறீங்க. சரி ஓகே ஓகே சரிங்க. அப்போ நேரில் பார்க்குறாங்க நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடு வளர்ப்பில் வந்து புதுசாக ஆரம்பித்து இந்த மாதிரி யூடியூப் இது மாதிரி பார்த்துட்டு 1 வருஷம் 2 வருஷம் வளர்த்துட்டு கொஞ்சம் இழப்பு ஏற்படுது. இழப்பு ஏற்பட்ட உடனே வந்து இந்த ஆடு வளர்ப்பில் வந்து சும்மா சொல்கிறது தான், ஒன்றும் பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி கைவிட்டு போகிறாங்க. அந்த இளைஞர்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிற அறிவுரை என்னையா? நான் அந்த மாதிரிலாம் விட மாட்டேனுங்களே. ஓகே. இல்லை இப்போ அந்த மாதிரி நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு 35 வருஷமாக வந்து இந்த ஆடு வளர்ப்பில் வந்து வெற்றி பெற்ற ஒரு அனுபவம் தான் நீங்கள். ஸோ உங்களுடைய அறிவுரை வந்து சின்ன பசங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? ஸோ ஆடு வளர்ப்பில் வந்து என்ன உத்திகள்லாம் கடைபிடிக்கணும், ஸோ என்ன பராமரிப்புலாம் பண்ணால் கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் சொல்லுங்களேன் ஒரு சில வார்த்தைகள். என்ன அதுக்கு அந்தந்த நேரத்துக்கு 2 தலையை வெட்டி வைக்கணும், அதாவது கரெக்டாக போய் மேய்க்கணும், தண்ணி வைக்கணும். அது நான் வீட்டில் 4 பேர் இருந்தோம்னா 4 பேர் அதை பார்த்தா தான் இப்போ பொருள். ஓகே ஓகே. நாளைக்கு நமக்கும் பிறகு நீங்களும் அது மாதிரி செய்யலாம். ஓகே ஓகே. ஸோ வந்து முறையாக பராமரித்து கவனிக்கணும்னு சொல்ல வரீங்க இல்லையா? முறையாக கவனிச்சாலே போதும்ல? போதும். ஓகே ஓகே. வாங்கி விட்டோம் அது பாட்டு வளரும் அப்படின்னா முடியாது இல்லையா? கஷ்டம் தான் இல்லை? கஷ்டம் தான். ஓகே ஓகே சரிங்க. நம்ம இழுவைக்கு அது வராது இல்லை, அதை பாட்டுக்கு அதை இஷ்டத்துக்கு விட்டுட்டோம்னா. கரெக்ட். நம்ம வந்து கண்ணு கருத்துமா பார்த்துக்கணும், நம்ம குழந்தைகளை பாதுகாத்துக்கிற மாதிரி பார்க்கணும். ஓகே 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 சரிங்கய்யா. ஐயா இப்போ வந்து இந்த ஆடு வளர்க்குறதுனால வந்து இப்போ நமக்கு வந்து பல்வேறு ஃபங்க்ஷன்லாம் வந்து போகிற மாதிரிலாம் இருக்கும். இப்போ அந்த மாதிரி நல்லது கெட்டது விஷயங்கள்லாம் வந்து நம்மளால் ஒரு சில நேரங்கள் போக முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை சமாளிச்சிருக்கீங்களா? அதெல்லாம் கரெக்டாக போவேன். கரெக்டாக அந்த நேரத்துக்கு அது எவ்வளோ பெரிய முக்கியமான காரியமாக இருந்தாலும் சரி போயிருவீங்க, வந்துடுவேன். வந்துருங்களா? போயிருங்க. காரியத்துக்கு போயிட்டு கரெக்டாக வந்துடுவேங்க. போயிட்டு உடனே வந்துடுற மாதிரி தான் இருக்கணும் இல்லையா? ஓகே ஓகே. எங்கே போனாலும் தங்கவும் முடியாது, வெளியூர் போனாலுமே இல்லை, உடனே போயிட்டு வந்துடணும். பார்க்கணும், நம்மளும் கறவைக்கு போகணும். உங்கள்கிட்டயே ஒரு 10-20 மாடு இருந்துச்சுனாக்கா அந்த 20 மாட்டில் வந்து பாலை கறந்து கொடுக்கணும்ல. கரெக்ட். ஒரு மாடாக இருந்தாக்கா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்க. ஆமாம். 20 மாடுங்கும் போது அது அந்த டயத்துக்கு பார்க்கும், இல்லைனாக்கா கத்திக்கிட்டே கட்டக்கும், உங்களுக்கு டென்ஷன் ஆயிரும். கரெக்ட். எங்கடா போனாங்க சொல்லாமல் கொள்ளாமல் கூட போயிட்டானுங்க அவனுங்க. என்ன வாயிலா ஜீவன்கள், ஸோ அவற்றுக்கும் வந்து பசி ஏற்படும் இல்லையா? அதனால அப்படின்ட்டு கரெக்டாக அந்த டயத்துக்குலாம். சரி. ஓகே சரிங்கய்யா. ஸோ ஐயா, இந்த வந்து ஆடுகள் வந்து பொதுவாகவே தண்ணி குடிக்கும் பொழுது வந்து கம்மாய் தண்ணி தான் குடிக்கணும், ஆற்று தண்ணி தான் குடிக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வகையில் உங்களுடைய அனுபவத்தில் வந்து இந்த ஆடுகளுக்கு தண்ணி அப்படிங்கும் பொழுது எப்படி சாப்பிடுது? நாங்களும் தண்ணி வைப்போம். மேய்ச்சலுக்கு போகிற இடத்துல இருந்தால் சாப்பிடும், இல்லைன்னா வந்துடும். இல்லைனா வீட்டுக்கு வந்து நீங்கள் வைக்கிற குடிச்சிடும், வீட்டில் வந்து தான். ஸோ அவ்வளோதான். சரி ஓகே சரிங்கய்யா. சரி அம்மா வணக்கம்மா. ஸோ நீங்கள் வந்து ஐயாவோட மனைவி தானே நீங்கள்? உங்கள் பேருமா? விஜயலட்சுமி. நல்ல பேருமா. அம்மா இப்போ வந்து ஐயா சொன்னாங்க வந்து முழுக்க வந்து ஐயா பார்க்குறேன் இல்லை நீங்கள் தான் வந்து முழுமுச்சா பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் வந்து ஆடுகள் மேலே வந்து எப்படி உங்களுக்கு பிரியம் வந்துச்சு? இப்போ ஐயா பார்த்ததுனால நீங்கள் வந்து உதவி பண்ணணும்னு நினச்சிங்களா இல்லை எப்படிமா அது? ஓகே ஐயா வந்து ஆடு வளர்ப்பில் இறங்கணும்னு ஆர்வம் இருந்ததுனால நீங்கள் வந்து ஐயாவோட சேர்ந்து ஆடுகள் மேலே ஒரு பற்றோட நீங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. சரிங்கம்மா. இந்த ஆடு வளர்ப்பில் உங்களுக்கு சந்தோஷமாம்மா? கஷ்டமாக தான் இருக்குது, வளர்க்குறதுக்கு என்ன பண்ணுறது. ஓகே அதை விட்டாலும் வேறு வழி இல்லை. ஓகே. கூலி வேலைக்கும் விட மாட்டாங்க, நம்ம வீட்டு வேலையை பார்த்துட்டு இதை பார்த்துட்டு. சரிங்க. தலை போய் கட்டுக்கட்டா தலை வறுத்துட்டு வருவோம். சரி. குட்டிங்களுக்கு இப்போ ஓட்டிட்டு போகணும். சரிங்கம்மா. விட்டுட்டு மேய்ச்சிட்டு வரணும். ஓகே அதுக்கு தண்ணி வைக்கணும். ஓகே. எல்லா வேலையும் இருக்குது, நிறையா
விலை இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பாம்மா. ஸோ வந்து கொஞ்சம் சிரமங்கள் உழைப்பு கஷ்டமா தான் இருக்கு, பார்க்க தான் முடியல. என்ன பண்ண அதி விட்டோம்னா வேற பழப்பு ஒண்ணு இல்லையே. ஓகே ஓகே. ஸோ கஷ்டப்பட்டாதான் பலன் உண்டு அப்படி சொல்ல வரீங்கம்மா. ஓகே ஓகே. ஸோ நல்ல பலனும் இருக்கு ஆடு வளர்ப்புல இல்ல. சரிங்கம்மா. ஓகே ஓகே. 4-2னா அவுத்து விட்டா தண்ணி அடிச்ச மூப்புல போய் மேய்ஞ்சிட்டு அது பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடும். நம்ம அதை கவனிக்கிறதுக்கு ஓகே. இது நம்ம அவுத்து ஒத்தையா ஓட்டி விடுறதுக்கு நமக்கு முடியாது இல்ல. ஆமா கண்டிப்பா கண்டிப்பா. டூ வீல் வண்டியில அந்த மாதிரி வண்டியில போனா மடியில தூக்கி திருடிட்டு போயிடுறாங்களே. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. போற பக்கம் இப்படி கொண்டு போயிடுவாங்க. நாய் பிடிக்கும், நரி பிடிக்கும். கழுத்துல கவுரு ஒண்ணு கட்டிக்கிறாங்க. நம்ம கூட முடிச்சது வாங்கிட்டு போறதாங்கன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஓகே ஓகே. கடைசியில பார்த்தா ஆட்டை காணா போயிருது. ஓகே ஓகே. போனாதான் அப்போ வந்து இந்த திருட்டு பிரச்சனை, காட்டு விலங்குகள் பிரச்சனை இருக்கு இல்லையா? அதெல்லாம் நிறைய இருக்கு. பாருங்க 9 குட்டி இருந்துச்சு, இது ஒரு குட்டி செத்து போச்சு. போனதுல இல்ல புள்ளையாவே அப்படியே பிறக்கு இது இருக்குதா, போனது போக இருக்கிறது இருக்கட்டும்னு விட வேண்டியது. அப்புறம் என்ன பண்றது, நம்ம இந்த மருந்து ஊத்துறோம் எல்லாம் வாங்கி ஊத்துறோம், பார்க்க முடியல என்ன பண்றது. ஓகே. சோ கடின உழைப்பு இருக்கு, அதே மீறி சிரமங்கள் நிறைய இருக்கு இல்லையா? டெய்லி வருமானத்துக்கு வழி இல்ல. ஓகே ஓகே. வருமானம் இருந்தாலும் எல்லாம் பார்க்கலாம். கரெக்ட் கரெக்ட். என்ன பண்ண முடியும். சோ கடும் உழைப்பு சிரமங்கள் இருக்கு, அதே மீறி தான் நமக்கு வந்து கட்டத்துறை எல்லாம் கூட்டுது, எல்லாமே கஷ்டப்பட்டாதாங்க. என்ன இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப அழகா சொன்னீங்க. சரிங்கம்மா, உங்களுடைய கால்நடை வளம் செலுத்திட்டுங்கம்மா. ஸோ இந்த வாழ்த்துக்கள். நன்றிம்மா. ரைட். சரியா, இப்போ இவ்வளோ நேரம் வந்து நம்ம நேரலுக்காக வந்து பல்வேறு தகவலாம் சொன்னீங்க ஆடு வளர்ப்பு பற்றி. மேலும் வந்து உங்கள் கால்நடை வளம் செலுத்திட்டுமியா. ஸோ வாழ்த்துக்கள். நன்றி ஐயா. வணக்கம். நன்றி.